மழை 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 ஐ திங்க். ஐயோ மட்டர் பன்னீர்லேயே ஊந்துருச்சு. ஹலோ கைஸ், குட் மார்னிங். ஸோ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் தான் இருக்கேன். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத் நோக்கி போகிறோம். பட் ரோடு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக அகமதாபாத் போயிடலாம். பட் ரொம்ப மோசமாக இருக்குது, ரோடு வந்து சரியில்லை அப்படின்னா நம்ம வந்து சூரத்தில் வந்து நம்ம ஸ்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கான பிளான் அதுதான். சரி வாங்க போகலாம். ஓகேங்க, ஆக்சுவலாக இங்கே தான் நைட்ரஜன் ஏர் இருந்துச்சு. ஸோ நம்ம ரூம்லேருந்து வெளியே வந்தோடனே கொஞ்சம் தூரத்தில் இருந்துச்சு இண்டியன் ஆயிலில். ஸோ அப்படியே காற்று ஃபீல் பண்ணாங்க. முன்னாடி வந்து சுத்தமாக இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க காற்று. நம்ம அரக்கம் நம்மளை அடித்தது காற்று. இது செயின் லூப்பும் பண்ணியாச்சு. இங்கேயே நிறுத்திட்டு சரி ஓகே காற்றும் அடிச்சாச்சு, அப்படியே செயின் லூப் பண்ணிடலாம்னு சொல்லி செயின் லூப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஒன்றும் இல்லைங்க, பக்கா இது பெட்ரோல் போட்டோன்னா அப்படியே கிளம்ப தான். ஆக்சுவலாக நம்ம எங்கே பெட்ரோல் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா 107 ருபீஸ்க்கு கேதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸில் நம்ம தங்கியிருப்போம் டென்ட்டு போட்டு. ஸோ அந்த இடத்துல நான் வந்து பெட்ரோல் போட்டேன். அதுக்கப்புறம் இங்கே தான் நம்ம பெட்ரோல் போடுறோம். லிட்டர் 106 ரூபா லிட்டரு. டேங்க் ஃபுல் ஃபுல் ஃபுல். கேமரா ஓ இதுலேயே ஃபுல் ஆயிடுச்சா? ஓகே பஸ் பஸ். ஓகேங்க, இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா நம்மளோட பழைய கீ, இதுதான் ஒரிஜினல் கீ, பழைய கீ நம்ம போட்டிருப்போம்ல அது வந்து லாக் ஆக மாட்டேங்குது. ஸோ கிட்னா 6669 ரைட் 95.75. வாவ், ஃபஸ்ட் டைம் நான் பாயிண்ட்டு வச்சு போடுறேன். நான் காலையிலே கிளம்பலான்னு சொல்லிட்டு நேற்றே திங்க் பண்ணேன். அது ஆக்சுவலாக 7 மணிக்கெலாம் கிளம்ப முடியுமான்னு சொல்லிட்டு. ஆனால் நான் படுத்ததே பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 என்னமோ ஆச்சு, எல்லாமே காப்பி பண்ணிவிட்டு இது பண்ணுறதுக்கு. ஸோ சரியான டயர்டு. சரி கண்டிப்பாக நம்ம 7 மணிக்கு கிளம்ப மாட்டோம், ஆனாலும் ஒரு 7 மணி நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இது பண்ணேன். பட் அதே மாதிரி 6 மணிக்கு ஏஞ்சிட்டு ரெடி ஆகிட்டு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்துருச்சு. ஸோ பேக் பண்ணிவிட்டு மற்ற பொருள்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கீழே வந்து லோட் பண்ணிட்டுருந்தேன். அப்புறம் ஃபுல்லாக லோட் பண்ணி அப்புறம் பார்த்தா கீயை காணோம். அட்டோ என்னடா இது, மொத்தமே ஃபுல்லாக என்ன ஜாக்கெட்டு பேண்ட்டு எல்லாமே போட்டுன்னு நின்றுட்டுருக்கேன். கீயை காணோம், எங்கடா வச்ச கீ அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறேன். 3 தடவை மேலே ஏறி இறங்கினேன், அப்பயும் கிடைக்கல. கடைசியில் பார்த்தா என்னோடய உள்ளே போட்டிருக்க ட்ராக் பேண்ட்டில் கீயை வச்சுருக்கேன். ஸோ காலையிலேயே அந்த மாதிரி கூத்தாயிடுச்சு. கீயை தான் நான் அப்பப்போ எங்கேயாவது வச்சுட்டு தேடிட்டு இருக்கேன். பட் எங்கேயாவது எனக்கு தெரிஞ்ச இடத்துல தான் வச்சுருப்பேன். இன்னொரு கீயும் இருக்குது. இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா அந்த கீ வந்து லாக் பண்ண முடியல. இந்த கீயை வச்சு நம்ம டூப்ளிகேட் கீ ரெடி பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுருக்கேன். ஏன்னா இதை வச்சே ஓட்டிகிட்டு இருந்தால் நான் கண்டிப்பாக எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டேனாலும் பிரச்சனை. இதுக்கப்புறம் என்ன எல்லாம் ரெட்டு மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே. நம்ம நின்னா நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்க போல இருக்குது. ஆட்டோ எல்லாருமே போகிறாங்க. இந்த ரைட்டில் திரும்புகிறவங்க மட்டும் இருக்கிறாங்க. காரும் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. போலீஸ் இருக்காரா பார்க்குறாரா நம்ம ஊர் மாதிரி. இதனால தான் மேஜர் ஆக்சிடெண்ட்ஸு நடக்கிறது. மோஸ்ட்டாக நம்ம டிராஃபிக் ரூல்ஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ணிட்டோன்னா பாருங்களேன், திடீர்னு இப்படி வரும் வண்டி, நம்ம இப்படி போயிட்டு இருக்கும்போது கிளாஷ் தான் ஆகும். இந்த இப்போ இவர் இப்படி கட் பண்ணோன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா பாடி வாங்குவோம். அதனால் ஒழுங்காக நம்ம ஓகே இப்போ போகலாம். பட் இப்போ நம்ம போகும்போது கூட யாராவது குறுக்க வந்தால் அது எதுவும் பண்ண முடியாது. நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே தான் இருக்கணுங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும். வேறு எதுவும் பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், தலைவர் ஜாலியாக ஓட்டிகிட்டு வர்றாரு.
வெஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவே. ஓகே, நேற்று ஆக்சுவலாக நான் கேட்வே ஆஃப் இந்தியாவுக்கு போயிருப்பேன், எலிஃபெண்டா கேவ்ஸ்லாம் போயிருப்பேன். ஸோ அது பார்த்திங்கன்னா ஈஸ்டர்ன் ஹைவேஸ், ஈஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேஸ். ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேஸ் மாஸில். இப்போ நம்ம ரைட் எடுக்கணும். பயங்கரமாக இருக்குங்க. ஃபோக்ஸ் வேகன். இட்ஸ் நாட் அ கார், இட்ஸ் அ ஃபோக்ஸ் வேகன். பழைய காலத்து மாடல் கார் மாதிரி இருக்குங்க. பயங்கரமாக இருக்காண்ணா. ஓஹோ, ஃபுல்லாக புகை மூட்டமாக இருந்துச்சு, எனக்கு தெரியல. பீச்சுங்க, பீச் தானே? ஆமாம், பீச்சே தான். ஓ மை காட், வாட் அ பியூட்டி. என்ன பிரிட்ஜ் இது, இவ்வளோ மட்டமாக இருக்குது. ஏன் அதெல்லாம் சரியே பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலையே. மெயினான ஒரு சிட்டி, பட் ஏன் இவ்வளோ மோசமாக வச்சுருக்காங்க தெரில. ஆக்சுவலாக நேற்று ஒருத்தர் கேட்டார் இந்த டாமில், நம்ம நேற்று தங்கியிருந்தோம்ல அங்கே, உங்களுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் தனியாகவே ட்ராவல் பண்ணுறீங்களே, போர் அடிக்கலையா, உங்களுக்கு பயமாக இல்லையா அப்படின்றலாம் கேட்டார். போர் அடிக்குதா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, அடிக்கல. ஆக்சுவலாக நான் என்ஜாய் பண்ணுறதா வந்துட்டுருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் இந்தியாவை நான் வந்து ஒரு மாதிரி சோல்ஃபுல்லாக இது பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்படியே ருசித்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது. அதனால் நான் மோஸ்ட்டாக இல்லை, நான் இது வரைக்கும் பாட்டே கேட்கல. ஒரே ஒரு இடத்துல தான் எங்கேயோ ஹெட்ஃபோன் போட்டேன், ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, ரோடு மோசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பட்டு அதை வந்து நான் ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னு சொல்லிட்டு ஹெட்ஃபோன்ஸ் போடுறதில்ல. அதனால் நான் வந்து போர் அடிக்காமல் தான் இருக்குது. சோலோ ட்ராவலிங்கில் சொல்கிறேன். பயம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயம்ன்றது இருக்கணும், இல்லைன்னு வந்து யாருமே சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே பயம் இருக்கும். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஆடியோ ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு இப்போ நான் பேசிகிட்ருக்கேன். ஆடியோ ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, அந்த ஒரு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இவ்வளோ பொருள் கேரி பண்ணுறோம், இது புழுதி கலப்புதுங்க. நான் அவ்வளோதான். அப்படியே இந்த ரைடிங் ஜாக்கெட்டை எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியல. யூடியூப்பில் போய் பார்க்கணும், ஹவு டு க்ளீன் ரைடிங் ஜாக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாச்சும் அப்படி இருந்துச்சுன்னா அதுதான் அந்த ட்ரையர் ஒன்று வாங்கணுங்க. வாங்கிட்டேன்னா கொஞ்சம் வா. அன்றைக்கி ஆக்சுவலாக அந்த கோவா டு மும்பை வர ரூட்டு இருந்துச்சுல, அந்த ரூட்லேயும் இதே மாதிரி தான் புழுதியாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ண முடியல, எதுவுமே ரெக்கார்ட் பண்ணல. நான் ஆக்சுவலாக ஃபுல்லாக ஆஸ்மோவில் தான் நான் ரெக்கார்ட் பண்ணி சும்மா அங்கங்கே என்ன நிறுத்துறனோ அங்கே மட்டும் ரெக்கார்ட் பண்ணிருந்தேன். பட் ரோட்ஸ் நான் ரெக்கார்ட் பண்ணல. ஆக்சுவலாக பார்த்தா இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் ஒரு 100 மீட்டர்ஸ் போவோம், பார்த்தா இந்த மாதிரி புழுதி கலப்பிட்டு போவோம் எல்லாம். ஃபுல்லாகவே டஸ்ட் ஆகிட்டேன் நான். ஓகே, ஆக்சுவலாக என்ன சொல்கிறதுனா, அதான் பயம் வந்து கண்டிப்பாக இல்லைன்னு யாருன்னா சொன்னாங்கன்னா அது எனக்கு தெரியல. பட் எனக்கு எப்படி தெரியுங்களா, நான் வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்டோ இல்லை வீடியோவோ பண்ணுறேன்னா, நான் வந்து கிட்டத்தட்ட 2012 இருந்து நான் வந்து ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது வீடியோ எடிட்டிங் நான் சொல்கிறேன். அதை வந்து அந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் நான் பண்ணுறேன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கும். நம்ம வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து இருக்கும். பட் ஒரு பயம் ஒன்று இருக்கும், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு மேட்ரு வந்து எனக்கு எப்பவுமே இருக்கும். ஓகே, இது நம்ம கரெக்டாக பண்ணணும், அந்த ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த பயம் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பயம் வந்து லைட்டாக நம்மளை புஷ் பண்ணி விடும். ஓகே, இது வந்து நீ கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அந்த பயம் போயிடுச்சுன்னு வைங்களேன், நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு அதை ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அது கரெக்டாக வராதோன்னு எனக்கு தோணுது. பட் எனக்கு வந்து இப்போ வரைக்கும் ஏதாவது நான் புது ப்ராஜெக்ட் எடுக்கிறேன்னா கான்ஃபிடென்ட்டாக எனக்கு தெரியும் இது வந்து நான் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி. அப்பாடா, ரோடு கொஞ்சம் நல்லா இருக்குங்க, பண்ணிட முடியும்னு தெரியும் நல்லாவே. பட் இருந்தாலும் அந்த ஒரு குட்டி பயம் இருக்கும், நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ அதுதான் அவர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி பயம்லாம் கண்டிப்பாக இருக்குது, சொல்ல போகிறோம், பயப்படாமலாம் நம்ம வந்து போகவே முடியாது. பட் எதை நினச்சி நம்ம பயப்படுறோன்றது மேட்ரு இருக்குது. நான் பீப்புளை நினச்சி, அதாவது நம்ம மக்களை நினச்சி பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் நான் பார்த்தவங்க எல்லாருமே ஹெல்ப் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிருக்காங்க. நம்ம வந்து பயப்படணும்னு அவசியமே இல்லை, ஜஸ்ட் நம்ம அவங்க கூட பேசினாலே போதும்.
இது மாதிரி நான் வந்து இது மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், இந்தியா ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னாலுமே ஷாக் ஆவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, பண்ணாங்க. அப்போ ஆக்சுவலாக எவ்வளோ பேர் நான் க்ராஸ் பண்ணி வந்தேன். ஸோ இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் அந்த ஒரு சம்பவம், அதாவது நம்ம அங்கே டென்ட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மக்களை நீங்கள் பார்த்துருக்கணுமே. அப்பா ரொம்ப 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 தங்கமான மனுஷங்க அங்கே. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம கேட்ட உடனே ஒரு 2 நிமிஷம் தான் யோசிச்சுருப்பாங்க, யாரா அவன் திடீர்னு வந்து இங்கே தங்கட்டுமான்னு கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு. பட் உடனே வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் வந்து டென்ட்லாம் வச்சுருக்கேன், நான் வந்து டென்ட் பிச் பண்ணி நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு நான் தான் தயக்கமாக கேட்டேன். ஆக்சுவலாக நம்ம எதுக்குமே நம்ம வந்து கேட்காம இருந்தால் எதுவுமே கிடைக்காதுங்க. அது ஒன்று நல்லா கற்றுக்கிட்டேன். 2 பைக்குங்க சும்மா ஒயிங் ஒயிங் அப்படின்னு போச்சு. சும்மா என்ன பைக்குன்னே தெரியல, அது ஸ்பீடாக போச்சு. கோப்ரோ மாட்டிட்ட பிறகு இது பண்ணியிருந்தால் கண்டிப்பாக ரெக்கார்ட் பண்ணி காமிச்சிருப்பேன். இப்போ வரங்களேன், அப்படியே க்ளவுட்ஸு டார்க் ஆகிடுச்சு. மழை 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 மழை. ஐ திங்க் என்னடா இது நம்ம மாட்டுறப்போ தானா. இங்கே பாருங்க, கரெக்டாக இன்னும் 1 கிலோமீட்டர் போனால் 2000 ஆயிருங்க. நான் காமிச்சிட்டு உங்களுக்கு கோப்ரோவை கழட்டி வச்சிட்றேன். ஐயோ காமிக்க முடியாது போல இருக்கே. இதுக்கப்புறம் மரங்கள் இருக்கின்றதா? இருக்கிறது. பட் ஐயோ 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 சூப்பர். ஓகே, இன்னும் ஒரு 500 மீட்டர் 600 மீட்டர் போனால் நம்ம 2000 வந்திருக்கோம். 1999 இருக்குது. ஓகே, எனிவே பரவாயில்ல. நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாராய் நாக்கா பைபாஸில் இருக்கோங்க. சூப்பர். சரி ஓகே, நான் என்ன பண்ணுறது, கோப்ரோலாம் கழட்டி வச்சுட்டு நான் அப்படியே கிளம்புறேன். ஏன்னா ரெயின் கியர்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓகே, நைஸ். இது வந்து நம்மளோட 4th ஸ்டேட்டுங்க. ஆக்சுவலாக நம்ம ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு விட்ருங்க. ஃபஸ்ட்டு வந்து கர்நாடகா, தென் கோவா, மகாராஷ்டிரா, இப்போ வந்து குஜராத். நைஸ். 4வது ஸ்டேட்டு. இந்த மாதிரிலாம் நான் பார்க்குறப்ப எனக்கு எப்பவுமே என்ன தோணுன்னா, ஃபைனல் டெஸ்டினேஷன் தான் தோணும். அந்த படம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், பயங்கரமாக இருக்கும். ஐயோ, நான் புழுதி பறக்குது பாரு. ஓகேங்க, டோல்லாம் இல்லை, இது ஏதோ வெய் பிரிட்ஜு. இது சும்மா ஏதோ என்ன இத்தனை ட்ரக் இங்கே இருக்குது. ரொம்ப தூரத்துக்கு கியூ நிற்குது. ஹெவி ரெயின் எப்படின்னா, இந்த ஜாக்கெட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டு நம்ம உள்ள ரைடிங் ஜாக்கெட்டுக்குள்ளே தண்ணி உள்ளே போயிடுச்சு. ஆக்சுவலாக இது உள்ள இந்த ரெயின் ஜாக்கெட்டை மீறி உள்ளே போயிடுச்சு. அதாவது இந்த ரெயின் ஜாக்கெட் வந்து கொஞ்சம் மீடியமான மழைக்கு தான் அது சூட்டபிள். நம்ம ஹெவி ரெயினில் அது போடக்கூடாது, ஃபஸ்ட் நம்ம ரைடே பண்ணக்கூடாது. பட் நான் பொறுமையாக வந்தேன். லிட்டராக நான் பார்த்தேன் இந்த க்ளவுட்ஸு இவ்வளோ தான் இருந்துச்சு, அந்த டார்க் க்ளவுட்ஸு. மிஞ்சி போனால் என்ன ஒரு 5 கிலோமீட்டர் இருந்துருக்குங்க, அவ்வளோதான். அந்த 5 கிலோமீட்டர் வந்து பக்காவாக ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன் நான். வாவ், பாவி, கொஞ்சம் இருந்தால் தட்டியிருப்பான். நானும் அங்கே பார்த்துட்டு வந்தேன், சைடு மிரர் பார்க்கல. ஆக்சுவலாக பிரிட்ஜு ரொம்ப மோசமாக இருக்குது. பிரிட்ஜு மோசமாக இருக்கிறதுல தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டினிருக்காங்க. இதை ரெனோவேஷன் பண்ணாமல் அதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு இதை கட்டுறாங்களா இல்லை என்னன்னு தெரில. பட் ரொம்ப ரொம்ப பேடான கண்டிஷனில் இருக்குது அந்த நம்ம அந்த பிரிட்ஜு. இந்த பசங்க நம்மளே பார்த்துட்ருக்காங்க ரைட் சைடில்.
ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதை நினைப்பவனே மாலி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. விதின்னு சொல்லிட்டு ஒன்று, விதி வழி எதுன்னுவாங்கள்ல, இந்த விதின்னு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன் தான் எப்பவுமே எனக்கு. ஏன்னா நம்ம நடக்கிறது எல்லாமே விதி தான்டா அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் அந்த மாதிரி இப்போ நம்ம ரூட் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம்னா அதுவுமே உங்கள் விதியில் இருக்குண்டான்ருவாங்க. அது எப்படி தெரியும்? நம்ம வந்து இப்போது இந்த டைமில் இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அது விதிக்கு எப்படி தெரியும்? அது ஒரு கொஷின் எனக்கு எப்பவுமே. அது எனக்கு விதியும் அந்த எல்லாம் விதி தான், நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு விதிடா அப்படின்னுவாங்களே, உங்கள் மண்டையில் எழுதி வச்சுருக்கணுவாங்களே. பட் அதெல்லாம் எனக்கு ப்ராக்டிக்கலாக பார்த்தா அதெல்லாம் நம்பிக்கையே இல்லை. ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கா? ஓகே, நம்பிக்கையே இல்லை. ஏன்னா பாருங்களேன், எனக்கே தெரியாது இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு நான் பைக்கில் வந்து போவேன்னு சொல்லிட்டு. பட் விதிக்கு எப்படி தெரியும்? நான் எடுக்கிற முடிவு தான், என்னோடய டெசிஷன் தான். இப்போ நான் நெக்ஸ்ட்டு எங்கே போப்போம்? இப்போ சூரத்தில் தான் இப்போ தங்குறதா இருந்துச்சு, நான் அகமதாபாத் போயிட்டுருக்கேன். ஸோ இதுவுமே விதி தான் சொல்லிட்டு ஒரு இதில் அண்டர்லைன் வரும். ஏன்னா இங்கே பாரு, நம்ம யோசிக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. அந்த நடக்கிறது பார்த்தீங்களா, அதுதான் விதின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாம் விதிப்படி நடக்குது, எல்லாம் இது எவ்ரிதிங் ஹேப்பன்ஸ் ஃபார் அ ரீசன் சொல்லிட்டு இருக்கும். எல்லாமே ஏதோ ஒரு ரீசனுக்காக நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை பிலீவ் பண்ணுவேன் நான். பட் எல்லாமே ஏற்கனவே உனக்கு முடிவு பண்ணி வச்ச விதி அப்படின்னு சொன்னோன்னா அது எனக்கு ஒத்துக்க முடியாது. ஸோ எனக்கு அந்த மாதிரி தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். எல்லா பிரிட்ஜும் இந்த மாதிரி தாங்க இருக்குது. இப்போ பாருங்கப்பா, அந்த சைடு இன்னும் மோசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். புழுதிலே குளிச்சிருவோம் போல இருக்குது. படும் மோசமாக இருக்குங்க. ஏன் ஒஸ்டான கண்டிஷனில் பிரிட்ஜெலாம் மட்டும் இருக்குது? ரோட்ஸ் செம்மையாக இருக்குங்க சீரியஸாக. இப்போ பிரிட்ஜ் இறங்கணும்னு வைங்களேன், ரோடு கிளியராக இருக்கும். இந்த பிரிட்ஜ் மட்டும் ஏன் இவ்வளோ மோசமாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்றது ஒன்றுமே தெரில. ஓகேங்க, வாப்பின்ற ஒரு பிளேஸில் தான் இருக்கேன். ஸோ ஒரு தாபாக்கு ஒன்று நல்லா இருந்துச்சு பிளேஸு. நிறைய லாரிலாம் நின்றுருந்துச்சு, ட்ரக்கெலாம். சரி ஓகே, இங்கேயே உட்காந்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. வெயிலும் நல்லா காஞ்சிட்ருக்கா. எல்லா துணியெலாம் நான் காய போட்டேன், நம்ம ஜாக்கெட்டு எல்லாமே எடுத்து ஃபுல்லாக காய போட்டு எல்லாம் உட்காந்துட்ருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, பட்டர் சப்பாத்தி ஒரு 4, அப்புறம் மட்டர் பன்னீரும் சொல்லியிருக்கேன். பார்க்கும்போதே சும்மா அருமையாக இருக்குது. நம்ம ஆனியனு இதெல்லாம் கொடுத்துருக்கேன், காட்டுற பாருங்க. 4 சப்பாத்தி சொன்னேன், பட்டர் சப்பாத்தி சூப்பராக இருக்குது. ஸோ வெங்காயம், பச்சை மிளகா, குக்கும்பர், லெமனு, அப்புறம் ஒரு மட்டர் பன்னீர் சொல்லியிருக்கேன். மேலே திராட்சைலாம் போட்டிருக்காங்க. ஓகே. साल्ट ओके थैंक यू. कहाँ से आए सर? आई एम फ्रॉम तमिलनाडु. कपड़े से साफ करके लाता हूँ. वेट प्लीज. टिश्यू पेपर दे रहे. टिश्यू ஐயோ மட்டர் பன்னீர்லேயே ஊந்துருச்சு. ஆக்சுவலாக செட் பண்ணி வச்சுருந்தாங்களே, கொஞ்சம் சாய்ச்சி வச்சிட்டோம் போல இருக்கு. மட்டர் பன்னீர்லேயே சூடாக ஊந்துருச்சு, எதுவும் ஆளை. ஐயோ அந்த மட்டர் பன்னீர் இங்கே பாருங்கள், இது உள்ள ஊந்துருச்சு. ஆக்சுவலாக இப்படி இந்த ட்ரைபாட்டில் தான் வச்சுருந்தேன். அவர்கிட்ட ஏதோ கேட்டுட்டு இருந்தார், பார்க்கறதுக்குள்ள டபக்குன்னு ஊந்துருச்சு. சரி ஓகேங்க, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பட் ஒன்றும் ஆளை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னீர் சும்மா செம்மையாக இருக்குது. ஓஹோ, உண்மையாலுமே நல்லா இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது. சப்பாத்தி பட்டர் சப்பாத்தியும் நல்லாயிருக்கு. இந்த மட்டர் பன்னீரும் செம்மையாக இருக்குது. இது இந்த வெங்காயம் அதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சு சாப்பிடணும் போல இருக்குது. நல்ல ஒரு லஞ்சு. லஸ்ஸியும் சொல்லிடுங்க, ஒரு கப்பு, ஒரு கிளாஸு.
தரமாக இருக்குங்க. லஸ்ஸி நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலாக நல்ல லஸ்ஸி குடிச்சு, அல்டிமேட்டாக இருக்குது. லஸ்ஸி ஒரு கிளாஸ் 40 ரூபா. மட்டர் பன்னீர் வந்து 130. ஸோ பட்டர் சப்பாத்தி வந்து ஒன்று வந்து 15 ரூபா. ஒர்த்துங்க, சீரியஸாக நல்ல ஒரு சாப்பாடு. रोटी 1 रोटी. அதாவது ஒரே செகண்ட், ஒரு ஹோட்டல்னால் சாப்பாடு மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, அந்த ஒரு கண்ணு தெரில. அதாவது நம்ம எங்கேயாவது சாப்பிட போகிறோன்னா அங்கே வந்து சாப்பாடு மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, அங்கே அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்றது ஒரு மேட்ரு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் குஜராத்தில் இவங்க அதை மிஞ்சிட்டாங்க சீரியஸாக. என்ன ஒரு கவனிப்பு, என்ன ஒரு அப்படியே தாங்குறாங்க. வாங்க உட்காருங்க, டிஎன்லேருந்து வந்திருக்கீங்களா, யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா, நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், லாங்குவேஜ் அப்படி இப்படி தான் பேசுகிறாங்க. பட்டு அந்த ஒரு கவனிப்பு இருக்குல்ல, பயங்கரமாக இருக்குது. பாத்ரூம் போங்க, ரிலாக்ஸாக உட்காருங்க. ஆனால் சரியான சாப்பாடுங்க சீரியஸாக. சூரத் வந்தாச்சு நம்ம. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3 o'clock 10 minutes ஆகுது. ஸோ இன்னும் ஒரு 4 hours 36 minutes காட்டுதுங்க அகமதாபாத்துக்கு. ஸோ இந்த லெஃப்ட் எடுத்து போனோன்னா சூரத்துக்கு இன்னும் ஒரு 18 kilometers சூரத் வந்துடும். ஸோ ஆக்சுவலாக இங்கே தான் தங்குற மாதிரி பிளானு. நம்ம ரோடு மட்டும் நல்லா இல்லைன்னா, ரோடு சும்மா பக்காவாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு, அதனால் வண்டியை ஓரம் கட்டிட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். டப்பி ரிவர் பிரிட்ஜ், நிறைய ரிவர் வந்து நான் கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டோங்க. ஓகே, இது வந்து டப்பி ரிவர்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. அந்த பிரிட்ஜில் கூட போகிறாங்க. இவி கார் சார்ஜிங் ஸ்டேஷனா மாஸில். ஆக்சுவலாக ஃப்யூச்சரில் ஃபுல்லாக நம்மளுக்கு பெட்ரோல் பேங்க்லாம் போயிட்டு, பெட்ரோலே இன்னும் கொஞ்சம் நாளில் காலி ஆயிரும். பெட்ரோல் ஃபுல்லாக போயிட்டு இதுக்கப்புறம் இவி சார்ஜிங் ஸ்டேஷன் தான் இருக்கும். பைக்குக்கு, காருக்கு எல்லாம் உட்காந்து சார்ஜ் ஏற்றிட்டு போயிட்டுருப்பாங்க. பட் இப்போ கூட ஏன் தெரியுமா, இப்போ இவி பைக்லாம் வருது இல்லைக்கா, இவி பைக்ஸ்லாம் வரும். பட் அந்த பேட்ரி ஸ்வாப் பண்ணுற ஒரு டெக்னாலஜி வந்துருச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதாங்க, எல்லாருமே ஸ்விட்ச் ஆகிடுவாங்க ஈஸியாக. என்னது, எல்லாமே எலக்ட்ரிக் பைக்குக்கு, எலக்ட்ரிக் காருக்கு ஸ்விட்ச் ஆகிடுவாங்க. நிறைய பேர் இப்போ ஆக்சுவலாக நம்மளை பார்க்குறாங்களே. இப்போ நான் டீ கடையில் நிறுத்துறேன், அப்புறம் தாபாவில் நிறுத்தினேன், போய் சாப்பிட்றேன், இந்த மாதிரி யூடியூபரான்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு சும்மா விடாமல் நம்ம இது யூடியூப்பில் போயிட்டு நம்மளோட பேர் என்னன்னு கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. வா, இந்த மாதிரியே நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 சப்ஸ்கிரைபராவது நான் வாங்கி பண்ணியிருப்பேன். அகமதாபாத் நம்மளை சூப்பராக வரவே இருக்குதுங்க. பக்கத்துலேயே நதி, இந்த அழகான ஒரு பிரிட்ஜு, அழகான ரோடு, அல்டிமேட்டாக இருக்குது. மெக்டி டிரைவ் த்ரூ 120 seconds சர்வீஸா? 120 seconds எப்படி கொடுப்பாங்க? ஆக்சுவலாக மெக்டியில் இப்போ கேஎஃப்சி எல்லாமே ப்ராசஸ்டு ஃபுட்டு தான் இருக்கும். அதனால தான் அது இந்த மாதிரி 60 seconds 120 seconds அவங்க என்ன டக்குன்னு அதை ஏற்கனவே ரெடிமேடாக இருக்கும். எல்லா சிக்கனு எல்லாமே ஏற்கனவே ப்ராசஸ் பண்ணி அவங்க வச்சுருப்பாங்க. ஜஸ்ட் அவங்க டிப் பண்ணி எத்தா முடிஞ்சிச்சு ரெடி. அதை கூட ஆக்சுவலாக ஏற்கனவே எடுத்து வச்சுருப்பாங்க இன்றைக்கானது. பட் சொல்கிறேன், நம்ம அந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்டு வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்றது தான். அதுவுமே சாப்பிடக்கூடாதுன்றாங்க சிக்கன்லாம், பட் அதுக்கு நம்ம போக தேவையில்ல. பட் ப்ராசஸ்டு மீட்டு நம்ம சாப்பிடாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. எல்லா ப்ராசஸ்டு ஃபுட்டும் இப்போ வந்து எல்லாமே பேக்கெட் ஐட்டம் வருதுல்ல, பேக்கெட் பண்ணி தான் தராங்க. இப்போ ஆக்சுவலாக எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கோகோனட் வாட்டர் இருக்குல்ல, அதுவே பேக்கெட் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு நான் 40 ரூபா கொடுத்து அழகாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கி குடிச்சிட்டு போயிடலாம்.
அதை கூட பேக் பண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் சொல்கிறேன், எல்லாமே இப்போ ப்ராசஸ் பண்ணுறதுனா நார்மலாக இருக்கிற சிக்கன் அத்தனை நாள் இருக்கணும்னா அப்போ அதுக்கு எவ்வளோ கெமிக்கல் உள்ளே போட்டு அதை அப்படியே பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம சிக்கன் வாங்கி வெளியே வச்சா ஒரு நாளுக்கு அப்புறம் அதான் ஒரு நாள் ஒரு 2 மணி நேரம் வச்சாலே அது கெட்டு போயிடும் நார்மலாக ஃப்ரீசரில் வைக்கலன்னா. அப்போ இது பாருங்கள், ஃப்ரீசர்லேயே இருக்கும், அத்தனை நாள் ஷெல்ஃப் லைஃப் வரும். அதை அப்படியே ப்ராசஸ் பண்ணி நிறைய கெமிக்கல்லாம் போட்டு தான் அதை அந்த ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை தூக்கி நம்ம அப்படியே டிப் பண்ணி எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், உடம்புக்கு அவ்வளோ கெடுதி, ஹெல்தியே கிடையாது. ஸோ அதனால் டக்குன்னு அந்த மெக்டி பார்த்தோன்னே தோணுச்சு. பட் எப்பயாச்சும் நம்ம சாப்பிட்றது ஓகே தாங்க, எப்பயாச்சும். பட் அதையே வந்து அடிக்டடாக சாப்பிட்றதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கேஎஃப்சி மெக்டிலாம். ஒரு டைம்லலாம் நான் கொக்கோ கோலா வந்து செம்ம அடிக்டிவாக இருந்தேன். சாப்பிட்றேன் அப்படின்னா எனக்கு வந்து கோக் இல்லைன்னா என்னால் சாப்பிடவே முடியாது. அப்புறம் ஈவினிங் வந்து நான் எப்பவுமே வேலையை விட்டு ஒரு 7 o'clock நான் வீட்டுக்கு ட்ரெயினில் போகிறேன்னா அந்த டைமில் ஒரு கோக் பாட்டில் 1/2 லிட்டர் கோக் பாட்டில் கையில் வாங்காமல் ட்ரெயின் உள்ளே ஏற மாட்டேன் நான். சப்போஸ் வாங்கலைன்னா ட்ரெயினை விட்டுட்டு அடுத்த ட்ரெயினுக்கு போவோம். அந்த மாதிரிலாம் அடிக்டிவாக இருந்தேன். ஆனால் இப்போ விட்டு ஒரு அந்த ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு சபதம் மாதிரி எடுத்து அதுலேருந்து நான் குடிக்கிறதில்ல. எப்பயாச்சும் ரேராக குடிப்பேன், பட்டு அந்த மாதிரி அடிக்டிவாக இல்லைன்னு சொல்ல வரேன். க்ளவுட்ஸ் சும்மா வேறு மாதிரி இருக்குங்க, அப்படியே கிளியராக இருக்குது. அங்கங்கே அந்த பஞ்சு பிச்சு போட்டால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. பியூட்டியாக இருக்குது. ஃபுல்லாக குப்பைங்க. ஸோ பிளாஸ்டிக்கு குப்பையை வந்து அவ்வளோ மலை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, குவிச்சு வச்சுருக்காங்க. இவ்வளோ பெருசாக இருக்குது. அங்கேருந்து பார்க்கும்போது பெரிய மலை மாதிரி தெரிஞ்சு. குஜராத் போலீஸ் வடோதரா. ஆமாங்க, வடோதரா வந்தாச்சு. லெஃப்ட்டு கட் பண்ணால் வடோதரா, ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்ம அகமதாபாத். இன்னும் 130 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. 2 hours 25 minutes காட்டுது. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 5:20 ஆகுதுங்க. ஓகேங்க, ஆக்சுவலாக பெட்ரோல் கம்மியாக இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப நேரமாக உயிருக்கு ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. அப்போதுலேருந்து துடிச்சிக்கிட்டு இருக்கு. என்னன்னா கீழே ஒரு பெட்ரோல் பங்க் வந்துச்சு, நான் பிரிட்ஜ் மேலே ஏறி வந்துட்டேன். இப்போ என்னென்ன பெட்ரோல் போடணும், எங்கே வரப்போகுதுன்னு தெரியலிங்களே. பெட்ரோல் பங்க் வருமா வராதா. இதுக்கப்புறம் கண்ணு கெட்டின தூரம் எந்த பெட்ரோல் பங்க்கையும் அதோ வந்துருச்சு. வாவ், பக்கத்தில் இந்தியன் ஆயில் இருக்குங்க. நம்ம அப்படியே ரைட்டு கட் பண்ணி ஃபஸ்ட்டு பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே சன்செட்டை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஓகே, செல்லாக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் இங்கே எதனா டீ எதனா சாப்பிட்டு அப்படியே சன்செட்டை ரசிச்சுட்டு அப்படியே கிளம்பலாங்க. கரெக்டாக 6 o'clock ஆக போகுது. 5:56. நம்ம போய் ரீச் ஆகிற டைமு 7:42 காட்டுது. அப்போத்துலேருந்து அப்படியே தான் காட்டுது. இங்கே இருங்க, எவ்வளோ பெட்ரோல்னு பார்க்கலாம். குஜராத்தில் ஃபஸ்ட்டு டைம் நம்ம குஜராத்தில் போகிறோம். இன்றைக்கி 96 போடுது ரேட்டு. சூப்பர். அப்போ ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிட வேண்டியதான். 9 லிட்டர் பிடிச்சிருக்கு. 869 rupees. பஸ் மேக் இட் 70. 870க்கு போட்டுடலாம். ஓகே, அது கூகுள் பே. ஓகே, நான் இந்த சன்செட்டோடு முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேங்க இந்த வீடியோவை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம 530 கிலோமீட்டர்ஸ் ஓட்டுறோம். எனக்கு மும்பைலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அகமதாபாத் வந்தாச்சு. ஸோ சூரத் வரைக்கும் தான் போகணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் எனிவே அகமதாபாத் வந்தாச்சு ஆல்மோஸ்ட்டு. போயிட்டு நான் இப்போ என்னென்ன ரூம் புக் பண்ணியாச்சு. போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு என்ன பிளான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் தெரிஞ்சிடும். எனக்குமே இப்போ நைட்டு தான் போயிட்டு எங்கெல்லாம் போக போகிறோன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணணும். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ப்ராஜெக்ட் இண்டியாவில் என்னெல்லாம் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைனாக அப்டேட் வரும். ஸோ யா, பாய், டேக் கேர், லவ் யூ. எங்கே தொலைச்சுனே தெரியல. இந்த க்ரௌடில் வந்து எங்கேயோ விட்டுட்டேன்.
எப்படி விட்டேனோ எங்கே விட்டேன் சுத்தமாக ஐடியாவே இல்லை. ஆனால் தொலைச்சிட்டேன்.